உள்ளங்கையில் வரைந்ததினால் அந்த கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்டது. அவர் பாதத்தில் எனக்கு தஞ்சம் கொடுக்கப்பட்டதினால் அந்த பாதத்திலும் ஆணிகள் அடிக்கப்பட்டது. என்னையே அவர் நினைச்சிட்டு இருக்கிறதுனால அந்த தலையிலே முட்களால் நெருக்கப்பட்டது. அந்த முள்ளை குறித்து இப்படி சொல்லுவாங்க, அதுல விஷம் உண்டா? அந்த முட்களை வச்சு ஏன் தலையில இருக்கிறாங்க தெரியுமா? மூளை ஃபுல்லா டேமேஜ் ஆகி ஒரு மனுஷனை மெண்டல் ஆக்குறதுக்கு. அதாவது நான் யாரோ அப்படி அவர் மாறினார். நான் யாரு? பைத்தியம். ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியத்தை தேர்ந்தெடுத்தார். என் வலி அவருக்கு தெரியும், என் நிலைமை அவருக்கு தெரியும், என் சூழ்நிலை அவருக்கு தெரியும். என்னை மார்போடு அணைத்ததுனால அந்த இடத்துல குத்திட்டாங்க. அதாவது எனக்கு அவர்கிட்ட இடம் கொடுக்க அவருக்கு கிடைத்தது ரிவார்டு இல்ல, காயம். அப்படி இருந்தும் என்னை உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால்